உங்களுக்கு மூச்சு விடத்துல சிரமம் இருக்கா? கவலையே படாதீங்க. இதை செஞ்சு பாருங்க. LU6ங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கு. அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ல நீங்கள் அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக மூச்சுத்திறன் சரியா போகும், ஆஸ்மா சரியா போகும், வீசிங் சரியா போகும். எனக்கு அந்த லொகேஷன் தெரியல அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே இல்லைங்க. இந்த கையில இந்த இந்த முழங்கை மடிப்புக்கும் இந்த மணிக்கட்டு மடிப்புக்கும் இடையில 1 2 3 4 5 6 7 8 9 முடிஞ்சு போச்சு. மூச்சுத்திறன் இன்ஸ்டண்டா சரியா போயிடும். இதை பார்த்துட்டு இதை நீங்க சரியா பண்ண உடனே மிஸ்டர் லேடிஸுக்கு யூடியூப் சேனலுக்கும் எனக்கும் ரொம்ப நன்றி சொல்லுவீங்க. ஒரு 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 ஃபியூ செகண்ட்ஸ்ல உங்க மூச்சுத்திறன் சரியா போயிடும். செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.